இப்போ எங்கள் கையில் வச்சுருக்குது பார்த்திங்கன்னா தும்பச்செடி. மெடிசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனையில் வந்து தலைவலி அதிகம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து ஆவி பிடிச்சாங்கன்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சாங்கன்னா நல்லது. ஆனால் இது வந்து ரொம்ப ஹீட் ப்ராப்பர்ட்டி. அதனால் இது வந்து நொச்சித்தலையோடு சேர்த்து நம்ம ஆவி பிடிச்சோம்னா அது பேலன்ஸ் பண்ணும். இப்போ மழை காலனால நிறைய தும்பப்பூ வந்து இங்கே பூத்துருக்கு. இதில் வந்து பூ வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்குது. வந்து பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த நீர் கோத்து இருக்கிற பிரச்சனைக்கு இதை வந்து ஆவி பிடிச்சோம்னா சரி. தலைவலி, இந்த ஒற்றை தலைவலி இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து சாறு எடுத்து மூக்கில் விடுவாங்க. ஆனால் அதோட காட்டத்தை வந்து நம்ம தாங்கிக்க முடியாது. ஆனால் ஒன்ஸ் வந்து நம்ம விட்டுட்டோம்னா அந்த தலை க்யூர் ஆகும்.